கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசின சவடாலு வாய் சவடாலு. ஏனுங்க நீங்கள் வேற எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றாதீங்க. ஏங்க படகு ஓட்டுறீங்க? பாவம்ங்க. கப்பல் எண்ணெய் ஊட்டி ஆடு போட்டான், அப்போ எனக்கு இப்படி இருக்கும். வளர்ற பையன், உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? எல்லாம் கொழுப்பு, வேற என்ன இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ வன்மம் ஆகாதுங்க. எனக்கு வன்மமா? நீ கப்பலோட கஸ்டமர் ஆக்கும். ஆமாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா உனக்கு? என்ன நடந்துச்சு? கப்பல் கிட்ட இருக்க உங்களோட சென்சிட்டிவ் டேட்டாலாம் லீக் ஆயிடுச்சுடா. அது ஒருத்தன் பின்னாடி டார்க் வெப்பில் போட்டு விற்றுக்கிட்டு இருக்கான். அது தெரியாமல் வந்துட்டான். என்னடா முட்டாய் உடச்சி ஆஃப் பாயில் ஊற்றின மாதிரி சொல்கிற? நீ என்ன ஓட்டுற? அது ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, பார்த்துட்டு இருக்கேங்க, எல்லாம் சரி பண்ணிடுவேன். அப்போ அந்த லீக்கான சென்சிட்டிவ் டேட்டாலாம்? அந்த கப்பல் இப்போது மூழ்கிட்டு இருக்கு. ஆமாம், அப்படியே டைட்டானிக் கப்பலின் நினப்பு. மட்டை சாத்திட்டு கிளம்புடா.